ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா சப்வே கஃபே. இது வந்து அமிதா பேக்கரிக்கு மேலே இருக்குது, ஸ்ட்ரெயிட்டாக மேலே இருக்குது. எல்லாம் அது எல்லாமே சரௌண்டிங்காக இருக்குது. கூட பஞ்சாயத்து அது வந்து ஒரு புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நல்லா ஓடுறதுக்கு வந்து செம கூட்டம். இப்போ நாங்கள் போய் உட்கார்றதுக்கே ஒரு இதாக இருக்குது. அதனால தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நல்லா இப்போது வந்து டிசம்பர் 6 வந்துடும் உங்களோட வீடியோ. மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. அவங்க கடையில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துலாம் சூப்பராக இருக்கும் கைஸ். இதே மாதிரி பல ஷாப் ரிவ்யூஸ் வந்து இந்த பிளேலிஸ்ட்டில் நான் கொடுத்துருக்கேன். இந்த பிளேலிஸ்ட்டை மறக்காமல் பார்த்துருங்க. ஏகப்பட்ட ஷாப் ரிவ்யூ போட்டுருக்கோம். அதனால் நீங்கள் வந்து மறக்காமல் பார்த்துட்டு வந்து வாங்கிட்டோம். டேக்கோஸ் வாங்கியிருக்கோம், சிக்கன் பாப்கார்ன் வாங்கியிருக்கோம், ரேப் வாங்கியிருக்கோம். அது தெரியும். ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இல்லை ஒன்றாலும் வந்து வேணாம் வண்டியில் முன்வைக்கிறது ஏன் சொல்லுங்க. நல்லா இருக்குது டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து வேஃபில் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதே சமயம் வந்து மொஜிட்டோ ஆர்டர் பண்ணியிருக்கோம். லெமன் ஜூஸ் மொஜிட்டோ. இப்போ வந்து இது டச்சுக்கு வந்து ஒரு ஆப்பிள் போயிடலாம். ஈஸியாக இருக்குது வாங்குறது. நீங்கள் வந்து இந்த கடை ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்குது. செட்டப் எல்லாமே நல்லா பாருங்க. பார்க்கவே ஈஸியாக இருக்கும். ஒரு லைக் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு. அது கன்ஃபார்ம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான கடை, அதுவும் மெயின் ரோட்டில் கூலக்கடை பஜார் ஸ்டார்டிங்லேயே இருக்குது. ஒரு சூப்பரான கடை கைஸ். சூப்பரான டேஸ்ட், எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது. மெனுவில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். பெஸ்ட்டாக இருக்குது. அதாவது டேக்கோஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி மதுரை சாப்பிட்ருக்கேன். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லை. அது ரொம்ப நல்லா இருக்குது ரைஸ். நம்ம வீட்டில் செய்கிறாங்க. சூப்பராக இருக்குது. ரேப்பும் நல்லா தான் இருக்குது. ரேப்பு செம்மையாக ரைஸ். ஏதாவது சிக்கன் மசாலா பண்ணுவோம். லைட்டாக மைனஸ் டிக் பண்ணி பார்த்துருக்கோம். பக்கத்தில் வர பள்ளிவாசல்னால கொஞ்சம் சவுண்ட் அதிகமாக இருக்குது. வந்து சவுண்டாக பேச முடியல. கொஞ்சம் வீடு சாக்லேட் வேஃபில் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது சூப்பராக இருக்கிறாங்க. ஆர்டர் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குது. மழை கரண்ட் வீடியோ எடுக்க சமைச்சோட இருக்கு. பார்க்கவே அவ்வளோ இதாக இருக்கு.
நம்ம சாக்லேட்டே இருக்குது. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. பெருசாக இருக்குது. நான் வேஃபிள்ஸ் அவ்வளோ சாப்பிட்டதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்றேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு கைஸ். இது வந்து நாங்கள் நிறைய சாப்பிட்டனால இது வந்து சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு, செம்ம சாக்லேட்டே இருந்துச்சு. இதில் நிறைய ஃப்ளேவர்ஸும் இருக்குது. நாங்கள் சாப்பிட்டதெல்லாம் கொஞ்சம் தான், எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணோம். இங்கே நிறையவே இருக்குது கைஸ், வெரைட்டியாக இருக்குது. மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள், வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. செமையாக இருக்குது. இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. சுற்றி சவுண்டாக இருக்கனால அவ்வளோவா ரெக்கார்ட் பண்ண முடியல. இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு வாய்ஸ் ஓவர் தான் இப்போ நான் பண்ணுறது. ஏன்னா சுற்றி சவுண்டு, மெயின் ரோடு, பஸ்லாம் போகிற அவ்வளோ சவுண்டு, பக்கத்தில் வேறு அவ்வளோ பேர் அங்கே சைடெலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. எங்களால் அவ்வளோ ஃபோக்கஸாக வீடியோ எடுக்க முடியல, மைக் வச்சுருந்தாலும். ஆனால் வேகமாகவும் பேச முடியாது, சவுண்டாகவும் பேச முடியாது. ஏன்னா கடை அது வந்து பப்ளிக் பிளேஸ், அதில் வந்து அப்படி சவுண்டாக பேச முடியாது. இது சூப்பராக இருந்துச்சு கைஸ். இந்த லெமன் மின்ட் மொஜிட்டோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ப்ரெசன்டேஷன் தான் இங்கே வேறு லெவலு. அவங்க கொடுக்குறதுல இந்த ப்ரெசன்டேஷன் தான். அவங்க டேஸ்ட்டு கூட எல்லா கடையிலும் இருக்கலாம், ஆனால் ப்ரெசன்டேஷன் வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோடய ஃபேவரட் கடை இதில் ஒன்று. இது என்னோடய ஃபேவரட் கடையில் ஒரு லிஸ்ட்டில் இருக்குது. ஒரு சூப்பரான கடை கைஸ். இது வந்து வேறு லெவலில் இருக்குது. காயல்பட்டினத்தில் நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியான ஃபுட்ஸ்லாம் இங்கே தராங்க. வேறு எந்த கடையிலையுமே இதெல்லாம் கிடைக்காது. டேக்கோஸ்லாம் நம்ம ஊரில் வேறு எங்கேயுமே நான் பார்த்ததில்லை. வேஃபில்ஸ் அதே சமயம் மிச்சம் இதெல்லாம் நான் அவ்வளோ பார்த்ததில்லைங்க. டேஸ்ட் இந்த மொஜிட்டோ எனக்கு ஃபேவரட் கைஸ், சூப்பராக இருக்குது. ப்ரெசன்டேஷன் தான் இங்கே வந்து அவ்வளோ ரொம்ப ஒரு சூப்பரான ப்ரெசன்டேஷன், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய ஷாப் ரிவ்யூஸ் வீடியோ வந்து நாங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நாங்கள் இந்த பிளேலிஸ்ட்டில் வந்து நிறையவே வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை வந்து ஐ பட்டனில் கொடுக்குறோம். மறக்காமல் எல்லா வீடியோவும் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். நிறைய ரிவ்யூஸ் போட்டிருக்கோம். அவ்வளோதான் கைஸ். Thanks for watching. See you in the next video. Bye bye.